எஸ் இந்த செஷனில் ஒரு டெல் ரேக் சர்வரில் ஒரு பார்ட் வந்து எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறது, அந்த ஹார்ட்வேர் இருக்கு இல்லையா, அந்த ஹார்ட்வேரில் மதர் போர்டு, ரேம், ரைசர் கார்டு, நிக் கார்டு, ஹெச்பிஐ கார்டு இதெல்லாமே எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது டெல்லோட அஃபீஷியல் வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்கான். சில வீடியோஸ் கொடுத்துருக்கான், அதை பற்றி நம்ம ஒரு வியூ பண்ணலாம். ஸோ அது மாதிரி போன செஷனில் நம்ம என்னென்ன பார்ட்டெல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ரேக் சர்வரில் முக்கியமான காம்பவுண்ட்ஸ் இதெல்லாமே மதர்போர்ட், சிபியூ, மெமரி, ஹார்ட் டிஸ்க், ரெய்டு கண்ட்ரோலர், பேட்டரி, ரெட் கலர் பேட்டரி, நிக் கார்டு, ஹெச்பிஏ, பாஸ் பேட்டரி இதெல்லாமே முக்கியமான காம்போனன்ட்ஸு. இந்த காம்போனன்ட்ஸை ஒரு போர்ஷனில் எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறது ப்ராசஸ் என்னன்னு சொல்லி பார்த்தோம். மோஸ்ட்லி நம்ம பண்ண முடியாது, நம்ம பண்ண மாட்டோம். ஒரு ஹார்ட்வேர் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னு நம்ம ரீப்ளேஸ் நம்ம பண்ண மாட்டோம். அது ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு டெல் சப்போர்ட்லேருந்து ஆள் வருவாங்க, ஹெச்பி சப்போர்ட்லேருந்து ஆள் வருவாங்க. அப்படியும் முடியலை அப்படின்னா டேட்டா சென்டரில் இருக்கிற டீம் வந்து ஓரளவு ட்ரை பண்ணுவாங்க. நமக்கு டேட்டா சென்டரில் மோஸ்ட்லி ஆக்சஸ் இருக்காது, நம்ம போகிற மாதிரி இருக்காது. பட் ஹவர் இட் இஸ் ஒரு டெல்லோட அஃபீஷியல் வெப்சைட்டில் சில வீடியோஸ் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி ஒரு சின்ன கிளான்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம், என்னென்ன இதெல்லாம் வந்து ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத. ஸோ ஹவு டு ரீப்ளேஸ் த ப்ராசஸர் அண்ட் ஹீட் சிங்க். ஒரு டெல்லில் எப்படி ஒரு ப்ராசஸர் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது எல்லாமே டெல்லியில் அஃபீஷியல் வெப்சைட்டில் இருக்குது, நீங்களே வீடியோ பார்க்கணும் பார்த்துக்கலாம். ஸோ ஒரு ரேக் சர்வர் இது. இந்த ரேக் சர்வரில் எப்படி ஒரு சிபி வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்கள். இந்த ட்ரே இருக்கு இல்லையா, இது ட்ரே. அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இது வந்து ஹீட் சிங்க் பேர், இதுக்கு பேர். சிபியூக்கு மேலே இருக்கும். ஏன் அப்படின்னா சிபியூ வந்து ஹீட் ஆனால் அந்த ஹீட்டை வந்து எக்ஸாஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த ஹீட் சிங்க் இருக்கும். இந்த ஹீட் சிங்க் வழியாக ஹீட்லாம் ஆப்ரேட் ஆகும். ஸோ இந்த ஹீட் சிங்க் ஓப்பன் பண்ணணும். சிபியூ ரீப்ளேஸ் பண்ணுறது எப்படி பண்ணுறது? ஸோ இந்த ஹீட் சிங்கை ஃபஸ்ட் வெளியில் எடுத்தால் தான் ரீப்ளேஸே பண்ண முடியும். ஹீட் சிங் வெளியில் எடுத்தாச்சா, இந்த ப்ராசஸர் இது வந்து இன்டெல் ஜியான் ப்ராசஸர். இந்த ஒரு ப்ராசஸரோட வேல்யூ மட்டுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் கூட வரும், இந்த ஒரு ப்ராசஸர் மட்டும். இது வந்து ஹீட் சிங்கு, இது வந்து ஹீட் சிங்கு. இப்போ ப்ராசஸரை மட்டும் வெளியில் எடுக்காங்க பாருங்கள். இதுக்கு பேர் ஹீட் சிங் பேஸ்ட்டு. இந்த ஹீட் சிங் பேஸ்ட் போட்டு அந்த ப்ராசஸரை வந்து உள்ளே வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த காப்பர் இருக்கு இல்லையா, இந்த காப்பர் தான் ஹீட்டை வந்து இது பண்ணும். அதுலேருந்து ஹீட்டை வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்காக இந்த பேஸ்ட் போட்டிருப்பாங்க. இது ஹீட் சிங் பேஸ்ட்னு பேர். ஸோ இப்போ ஹீட் சிங் பேஸ்ட் போட்டு வேறு ப்ராசஸரை ரீப்ளேஸ் பண்ணி உள்ளே வச்சுருவாங்க. ஸோ இது நியூ ப்ராசஸர். இது ப்ராசஸரை ப்ளேஸ் பண்ணுறதுக்கும் சில மெத்தட்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு டெஸ்க்டாப் சப்போர்ட்டாக இருந்தால் உங்களுக்கு இது தெரியும். இது நான் டெஸ்க்டாப்பில் இருந்திருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன் இது எப்படின்னு. ஒரு பின் இருக்கும் ப்ராசஸரை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு, இந்த இடத்துல தான் ப்ளேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இண்டிகேஷனுக்கு ஒரு சின்ன பின் மாதிரி ஒரு மார்க் மாதிரி கொடுத்துருப்பான். இந்த இருக்கு பாருங்கள். நம்ம எந்த சைடு ப்ராசஸரை ப்ளேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆரோ மார்க் மாதிரி சின்ன இடத்துல கொடுத்துருப்பான், இந்த இடத்துல கொடுத்துருப்பான். அதை வச்சு நம்ம ப்ராசஸரை வந்து கரெக்டாக ப்ளேஸ் பண்ணணும், மாற்றி ப்ளேஸ் பண்ணிடக்கூடாது ப்ராசஸரை. ஸோ இப்போ வந்து ஹீட் சிங் பேஸ்ட் போடுறான். ஹீட் சிங் பேஸ்ட் போட்டு
ஸோ எகைன் ஹீட் சிங்க் மேலே உள்ளே வச்சுட்டு லாக்கை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ போட்டால் முடிஞ்சு போச்சு. எகைன் ட்ரே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். ஸோ நெக்ஸ்ட்டு PSU பவர் சப்ளை யூனிட் எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறதுன்னு பாருங்கள். How to replace PSU power supply unit for PowerEdge R650 server. இப்போ காமிக்கிறது எல்லாமே ரேக் சர்வர் தான். பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இல்லை கேபிள்ஸே வராது. ஓகே, நீங்கள் வந்து ஜஸ்ட்டு அதை இன்சர்ட் பண்ணுற ப்ளக்இன் ப்ளக் அவுட் மாதிரி தான் இருக்கும். அந்த ஒரு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அது வெளியில் வந்துடும். தென் அதை இன்சர்ட் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் வந்து ஷட் டவுன் பண்ணாமலே பண்ணலாம். இது ஒரு ஆன்லைன் ஆக்டிவிட்டி. நீங்கள் அந்த சர்வரை ஷட் டவுன் பண்ணாமல் இதை நீங்கள் வந்து பவர் சப்ளை வந்து ரீப்ளேஸ் பண்ணலாம். இப்போ ஹார்ட் டிஸ்க் எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறது பாருங்கள். In this video, we'll show you how to replace a faulted hard drive in a PowerScale FT. ஸோ ஹார்ட் டிரைவ் ரீப்ளேஸ் பண்ணுறது வந்து ஈஸி தான். ஜஸ்ட்டு முன்னாடி இருக்கிற அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் அது வெளியில் வந்துடும். நம்ம ரீப்ளேஸ் பண்ணுவோம் இல்லை அதுக்கும் வெண்டர் வருவாங்களா? இதுவுமே வெண்டர் தான் வருவாங்க. இதனால் நம்மளே கூட பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த லாக் ஓப்பன் ஆகும். தென் நம்ம எடுத்து பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து ஷட் டவுன் பண்ணாமல் பண்ணிக்கலாம், ஆன்லைன் ஆக்டிவிட்டி தான். இது ஹார்ட் டிஸ்க் டிரைவ் பே. இந்த இது வந்து கேஸ். ஓகே, இந்த கேஸில் ஹார்ட் டிஸ்கை வச்சு இதுக்கு பேர் ஒரு கேஸ்ன்னு சொல்லுவோம். சொல்லுங்க. ஹலோ, சொல்லுங்க கேக்குது. ஹலோ கேக்குதா? கேக்குதுங்க, சொல்லுங்க. இந்த கேஸ் இருக்கும். இந்த கேஸ் மேலே ஹார்ட் டிஸ்க் வச்சு நம்ம உள்ளே வச்சு இதை அனுப்பிச்சிடலாம். அது பயாஸ் பேட்டரி எப்படி பண்ணுறது பார்ப்போமா? பயாஸ் பேட்டரி நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி சின்ன காயின் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு. ஜஸ்ட் வச்சு போட்டுற வேண்டியதான். சொல்லுங்க. ரைட் 5 ரைட் 6 கான்ஃபிகர் பண்ணி நம்ம தான ப்ரோ. ரைட் 5 ரைட் 6 கான்ஃபிகர் பண்ணி தான ப்ரோ அப்படியே ஆஃப் பண்ணாம டவுன் டைம் இல்லாம இது பண்ணலாம். ஆட்ஸ் ஆகுது. ரைட் 6 கிடையாதுங்க. ரைட் 1 and ரைட் 5 ரெண்டுல ஏதாவது ஒன்னு பண்ணிருப்பாங்க. ரைட் 6 பண்ண மாட்டாங்க. சோ இது வந்து நெட்வொர்க் டாட்டர் கார்டுன்னு ஒரு சொன்ன பாத்தீங்களா? ரீப்ளேஸ் நெட்வொர்க் டாட்டர் கார்டு. அந்த டாட்டர் கார்டு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுல டாட்டர் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் கார்டு. இது அந்த ரியர் வியூவில்
ஃபுல் அண்ட் ஃபுல் நெட்ஒர்க்ஸாக இருக்கும். இதாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் டாட்டர் கார்டு. இதில் தான் இருக்கும். இதை இந்த ரைஸை இது மேலே எடுத்துகிட்டு இதை உள்ளே நீங்கள் தனியாக எடுக்கிற மாதிரி இருக்கும்.